ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி திப்பிலி ரசம். இதில் நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ்லாம் நிறையா இருக்குது. இதில் நம்ம இப்போ குளிர் சீசன்லாம் வரப்போது, சளி காய்ச்சல்லாம் நிறைய பேத்துக்கு வரும். ஸோ அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது இந்த ரசம் ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் சட்டியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நெய் நல்லா உருகிடுச்சு. இந்த டைமில் ஜீரகம் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் பொரியிற டைமில் மிளகு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிளகு நல்லா பொரிஞ்சு வரும், அது வரைக்கும் நல்லா கொஞ்சம் வறுத்துக்கோங்க. இப்போ ஜீரகமும் மிளகும் கொஞ்சம் பொரிஞ்சிடுச்சு. இந்த டைமில் ஒரு 6 திப்பிலி நான் ஆட் பண்ணிக்கிறேன். 6 to 7 ஆட் பண்ணிக்கோங்க போதும், அதுக்கு மேலே ஆட் பண்ணாதீங்க. இது நெய்யில் ரோஸ்ட் பண்ணி போட்டோம்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம நெய்யில் ஃப்ரை பண்ணுறோம். ஒரு 2 minutes நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. நல்லா அந்த திப்பிலியோட வாசம் ஃப்ரை ஆகி சூப்பராக வருது. ஸோ இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம முன்னே வறுத்த அதே மண் சட்டியில் மறுபடியும் நான் துவரம்பருப்பு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு. இப்போ பாருங்கள், இந்த துவரம்பருப்பும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதையும் நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற விட்டு நல்லா ஒரு பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ரசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரியிற டைமில் ஒரு 10 வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் பொரியிற டைமில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை பொரியிற டைமில் 2 காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி உடச்சி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதெல்லாமே சேர்ந்து நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ஒரு 3 பல் பூண்டு அப்படியே தோலோடு நசுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி, ஒரு பெரிய தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த திப்பிலி எல்லாம் சேர்ந்து வதக்குனது அது சூப்பராக வாசம் வருது. நல்லா திப்பிலி வாசம் செம்மையாக வருது. இது கூட நம்ம இப்போ புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டைமில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறணும். இது நல்லா கொஞ்சம் கொதித்து அந்த நுர கட்டிட்டு வரும் சைட்லலாம், அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி நல்லா நுர கட்டிட்டு கொதிக்கும் போது இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இது கூட நம்ம கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ளேவருக்காக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ரெடியான உடனே நீங்கள் அப்படியே வைக்காமல் மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா வாசம் வெளியில் போகாமல் ரசம் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது சளி காய்ச்சல் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல மருந்தாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.